எனது சொந்த வரிகளில் எழுதப்பட்ட உறவுகளின் அருமை. சரிங்களா? கேளுங்க. தாயின் அருமை பட்டினியில் தெரியும். பட்டினியின் அருமை வறுமையில் தெரியும். வறுமையின் அருமை பண கஷ்டத்தை தெளிவுபடுத்தும். தெளிவின் அருமை புரிதல். புரிதலின் அருமை பரஸ்பரம். பரஸ்பரத்தின் அருமை ஆறுதல். ஆறுதலின் அருமை அன்பு. அன்பின் அருமை காதல். காதலின் அருமை விட்டு கொடுத்தல். விட்டு கொடுத்தல் அருமை ஆனந்தம். ஆனந்தத்தின் அருமை வாழ்க்கை. வாழ்க்கையின் அருமை இன்பம். இன்பத்தின் அருமை இன்பம் துன்பம் சமம். ஒற்றுமை. ஒற்றுமையின் அருமை கணவன் மனைவி. கணவன் மனைவியின் அருமை இறுதி நாட்கள் வரை தொடரும் உறவு. உறவின் அருமை ஆயுள் உள்ளவரை. ஆயுளின் அருமை நம் இறுதி நாட்கள் முடியும் வரை. இறுதி நாட்களின் முடிவு தொடர்கதை. அடுத்த தலைமுறை அருமை நம் வளர்ப்பினில். நம் வளர்ப்பினில் அருமை நம் பிறப்பில். நம் பிறப்பின் அருமை நாம் இறந்த பிறகும் சொல்லும் உறவின் பெருமை. பெருமையின் அருமை நாம் வாழ்ந்த வாழ்க்கைக்கு சான்று. சான்றின் அருமை வாழ்க்கையின் சகாப்தம். சகாப்தத்தின் அருமை முற்றிற்று. வாழ்க்கை பிறப்பு ஒரு முறை தான், இறப்பு ஒரு முறை தான், வாழ்க்கை ஒரு முறை தான். அது அன்போடவும் பணிவோடவும் கனிவோடவும் நம்ம இறுதி நாட்கள் முடியும் வரை பெற்றவர்களை மறக்காமலும் நம் பிறப்பிற்கு அர்த்தம் சொன்ன தொப்புள் கொடி உறவை மறக்காமலும் நன்றி கடனுடனும் இருப்பது சிறந்த மனிதனுக்கு அழகு. இதுவே ஆனந்தத்தின் அருமை. நம்முடன் வந்த அடுத்த உறவு பார்த்திங்கன்னா உறவு தாலிக்கொடி உறவு. இது பார்த்திங்கன்னா வாழ்க்கை துணை. நமக்கு கடைசி வரைக்கும் இறுதி ஊர்வலம் வரைக்கும் இருக்கிறது. கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன். இந்த பந்தத்தை மறக்காதீங்க. என்ன பிரச்சனை இருந்தாலும் பேசி தீருங்க. அடுத்த உறவு வெறும் உடலுக்கு மட்டும். உரிமைக்கு திருமண பந்தம் மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. உறவை நல்ல முறையில் வாழ்ந்து மேம்படுத்துங்க. நல்ல உறவுகளை வளர்க்க பாருங்க. தவறான உறவை முறிக்க பாருங்க. திருமண பந்தத்தை காப்பாற்றுங்க. திருமண உறவே சிறந்தது. நன்றி, வணக்கம்.